சாப்பிட்டியா? வாங்க சாப்பிட்டீங்களா மட்டும்தான் செஞ்சு சாப்பிட்டீங்களா? அப்படி இப்படி தான் இருந்தது. நான் பார்க்க இப்படி தான் இருந்தது. சாப்பிட்டீங்களா? நான் உள்ள யாரோ பாட்டி இருக்காங்க பொழுது யாரோ பேசுனாங்கன்னு நினைச்சிக்கிறேன். பாய் பாய். பாயா உட்காருங்க வா சொல்லுது உட்காருங்க. மாமா சொல்லு. மாமா மாமான்னு கூப்பிட சொல்றேன். மாமா மாமா சொல்லு. மாமா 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 தாத்தா பாத்துறாங்க போல. ரேக்கா போதும் வா பாத்துறாங்க. சாப்பிட்டு உனக்கு சாப்பாடு வேணுமா அப்போ? வாவ் சாப்பிட்டேன். சரி சரியா சரியான வாயாடி குட்டி நீ. என்ன வேணும்? ஃப்ரூட்ஸ் கொடுத்தா சாப்பிடணுமா? கொஞ்சம் வாய் வேண்டாமா? வாங்க வாங்க போலான்னு கூப்பிட்றாங்க. வா எவ்வளோ பெருசு இருக்குது. பாய் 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 பாய். சாப்பிட்டு தூங்குன்னா